அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ வந்த மழைக்காலத்தில் சில்ட்ரன் நிறையா அவதிப்பட்டிருப்பாங்க. அவங்களோட கம்ப்ளைண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி ரூப்ரிக்ஸ்க்கு எடுத்தோம், என்னென்ன மெடிசன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து யூஸ் பண்ணப்பட்ட ரெப்பர்ட்ரி எல்லாமே சின்ன சின்ன ரெப்பர்ட்ரிஸ் தான். பிபிசிஆர், போகர் சினாப்டிக்கி, அப்புறம் வந்து நெர் ரெப்பர்ட்ரி, அலன் ரெப்பர்ட்ரி, பத்தக் ரெப்பர்ட்ரி, கென்ட் ரெப்பர்ட்ரி, அந்த மாதிரி சின்ன சின்ன இதை யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த நேரத்தில் நிறையா கொஷின்ஸ் கேட்காம, குழந்தைங்கள் அப்படிங்கும்போது அவங்ககிட்ட நிறைய கொஷின் கேட்க முடியாது. ஸோ இருக்கிற சிம்டம், அவைலபிள் சிம்டத்தை வச்சு சின்ன ரெப்பர்ட்ரைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இம்மீடியட்டாக மெடிசன்ஸ் அரைவ் ஆகி கொடுக்க முடியும். ஃபஸ்ட்டு கேஸ் வந்து அந்த பையன் அதுக்கு முன்னாடி அந்த ஹேண்ட் கர்ச்சீப் அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய பழக்கம்லாம் அவனுக்கு இல்லை. கஃப் கவரிங் மவுத் அம்லரேஷன், எப்போதுமே ஒரு கையில் ஒரு துணியை வச்சுட்டு இருமும்போது வாயில் வச்சுட்டே இருக்கான். வாயில் வச்சு இருமும்போது எனக்கு கொஞ்சம் இருமல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னான். காஃப் கவர்ட் ஹெட் வித் வெட் கிளாத்ஸ் அம்லரேஷன், அதுக்கு முன்னாடி கவரிங்கே அவனுக்கு பிடிக்காது. நோஸ் கொரைசா காஃப் வித், கவரான மெடிசன் வந்து ரோமெக்ஸ். ரெண்டாவது வந்து ஃபத்தக் ரெப்பர்ட்ரியில் யூஸ் பண்ண கேஸை, நோஸ் அப்ஸ்ட்ராக்டர் நைட் அட், நோஸ் கொரைசா, ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸ் வார்ம்த் அம்லரேஷன். எதுக்கு இதை எடுத்தோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து அவன் வந்து வார்ம் ட்ரிங்க்ஸோ ஹாட் ட்ரிங்க்ஸோ எதுவுமே குடிக்க மாட்டான். அப்போ வந்து காஃப் இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் சூடாக தண்ணி கொடுங்கன்ற மாதிரி கேட்டதுனால அந்த சிம்டம் எடுத்துக்கிட்டோம். கவரான ரெமெடி வந்து நக்ஸோமிகா. தேர்டு கேஸ் வந்து காஃப் ட்ரை, காஃப் டூரிங் பெயின் இன் த்ரோட் இன் க்ரூப் பார்க்கிங், காஃப் ஏர் கோல்டு அக்ரவேஷன், அதில் கவரான ரெமடி வந்து ஸ்பாஞ்சியா. ஃபோர்த் கேஸ் வந்து தர்ஸ்ட்லெஸ், அவர்ஷன் டு வாட்டர், ட்ரிங்க்ஸ், ஹீட் டூரிங், காஃப் ரெமடிஸ் இன் ஜென்ரல், appetite wanting lost of, fever, night aggravation, nose obstructed, கவரான மெடிசன் வந்து பல்செட்டிலா. அடுத்த கேஸ் வந்து காஃப் பவுட்ஸ் 1 or 2 or 3, nose obstructed, time aggravation and amelioration, morning bed in aggravation, time aggravation and amelioration, morning aggravation, phosphorus. அடுத்த கேஸ் வந்து nose obstructed one-sided, throat pain, sore throat, coughing on, cough spasmodic, nose coryza, cough with, generalitis, night aggravation, கவரான ரெமடி வந்து சல்ஃபர். அடுத்த கேஸ் வந்து காஃப் டாக்கிங் டூரிங், கஃப் ட்ரிங்கிங் அம்லரேட்ஸ், த்ரோட் கஃப் கஃபிங் அக்ரவேஷன், த்ரோட் ட்ரிங்கிங் அக்ரவேஷன், நோஸ் டிஸ்சார்ஜ், காஃப் அக்ரவேஷன், கவரான ரெமடி வந்து குப்ரம் மெட்டாலிக்கா. அடுத்த கேஸ் வந்து நோஸ் ஸ்மெல் வீக் வித் லாஸ் ஆஃப் டேஸ்ட், appetite want ஆஃப், காஃப் அக்ரவேஷன், வீப்பிங், கவரான மெடிசன் வந்து ஆன்டிமோனியம் டார்டாரிக்கம். எப்பெல்லாம் அழுகிறானோ இல்லை எமோஷன்ஸ் அந்த மாதிரி இன்டியூஸ் பண்ணும்போது அந்த காஃப் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அவனுக்கு. அதுக்கப்புறம் அடுத்த கேஸ் வந்து ஃபீவர், கன்காமிட்டன்ட் ஐஸ் பெயின் இன், கன்காமிட்டன்ட் ஸ்டொமக் தர்ஸ்ட் வித், அவர்ஷன் டு ட்ரிங்கிங் டு லிக்விட்ஸ் எக்ஸெட்ரா, concomitant fever, concomitant throat pain in general, fever, amelioration, bed in, cough dry, fever, nose coryza, stuff, fever, partial heat neck, fever, partial heat face off, கவரான மெடிசன் வந்து பெல்லடோனா. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கிற சிம்டம்ஸ் வச்சு பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்கும்போது, நான் ஆரம்பித்தது எல்லாமே 30 தான் கொடுத்தேன். 30 ஒரு 3 டோசஸ், அப்புறம் வந்து ஃபாலோட் பை எஸ்எல் அது கொடுத்துருந்தேன். கால் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க அந்த மாதிரி தான் சொல்லுவோம். இல்லை நமக்கு ரொம்ப தெரிஞ்ச பேஷண்ட், நம்மளால் அவங்கள வந்து அடிக்கடி காண்டாக்ட் பண்ணிக்க முடியும், அவங்கள வந்து வர வச்சுக்க முடியும் அப்படின்னா 0/1 கொடுக்கலாம். நான் வந்து இந்த அக்யூட் கண்டிஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து 30 தான் கொடுத்தேன். நன்றி, வணக்கம்.